வெல்கம் பேக் டு மை வீடியோ கைஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கார்ச்சர் வாட்டர் வாஷ் மிஷின் தான். இது ஒரு ப்ராப்பர் வாட்டர் வாஷ் மிஷின். இதிலே பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது, போஷ், பிளாக் அண்ட் டெக்கர். ஸோ நான் இதை ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன் பார்த்தீங்கன்னா 1.5 இயர் மேலே நான் இதை ஹார்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு எந்த இஷ்யூவும் கிடைக்கல. அதே மாதிரி வேர் அண்ட் டேர்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே ஸ்பேர்ஸ் லோக்கல்லே கிடைக்கும். பிளாக் அண்ட் டெக்கர், போஷ் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா லேட் ஆகும். அது இல்லாமல் அவங்ககிட்ட நிறைய இஷ்யூஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி இதை நீங்கள் சூஸ் பண்ணி ப்ரிஃபர் பண்ணி வாங்கிக்கலாம். இது 10,000 to 12,000 காஸ்ட் ஆகுது. நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிருந்தது, செம்ம அழுக்காயிடுச்சு வண்டி, கழுவி கொடுத்துச்சு அப்படின்னு வீட்டுக்கு எடுத்துன்னு வந்தார். அவரே கழுவிக்கிட்டாப்புல. நான் இதில் யூஸ் பண்ணுற ஷாம்பு பார்த்தீங்கன்னா 3M ஷாம்பு வேறு லெவலில் இருக்கும். கழுவிட்டு ஒரு 10 to 20 மினிட்ஸில் ஊற வச்சு கழுவிங்கன்னா செம்ம ஃப்ரெஷ் ஆகிடும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சுன்றத. அதே மாதிரி இது நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா, நிறைய டஸ்ட் இருந்ததுன்னா தயவு செஞ்சு யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா சாதாரண பக்கெட் தண்ணியிலே க்ளீன் பண்ணுறங்க. ஏன்னா வேலை நிறைய எடுக்கும். இது மாதிரிலாம் யாரெல்லாம் வீட்டில் ட்ரை பண்ணிக்கலாம், அப்படி இல்லை இந்த மிஷின் யார் வாங்கியிருக்கீங்களோ ஒரு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுறங்க. லைக், சப்ஸ்கிரைப், ஷேர். அண்டில் தென்.